அண்ட் ஹலோ, வெல்கம் டு அன்பு கவி vlogs. இன்றைக்கி நம்ம பிரெட் ஆம்லெட் ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரெட் ஆம்லெட் உள்ள புதினா சட்னி எதுவுமே வைக்காமல் ஹோம்மேட் மயோனஸ் வச்சு எப்படி பண்ணலான்னு ஈஸியான ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளரில் கரம் மசாலாவும் சால்ட்டும் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு முட்டை அடித்து ஊற்றிட்டு அதை நல்லா பீட் பண்ணுங்கள். ஸ்பூனில் நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணி தவா வச்சு இந்த மாதிரி ஊற்றிட்டு இது இப்படி கையில் எடுத்து தவா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரிங்க நான் இந்த மாதிரி சுற்றி விட்டுருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறமா 2 ப்ரெட் எடுத்து இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று இந்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு நம்ம ப்ரெட் மேலேயும் மயோனஸ் போடணும் இப்போ. ஸோ இது நான் ஹோம்மேட் மயோனஸ், இது நான் வீட்டிலே பண்ணேன். இது நான் போடுறேன் இப்போ. இதில் நீங்கள் புதினா சட்னி வேணாலும் புதினா சட்னி போட்டுக்கலாம், சாஸ் வேணால் சாஸ் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். எனக்கு மயோனஸ் போட்டு சாப்பிட பிடிக்கும், ஸோ நான் மயோனஸ் போடுறேன். மயோனஸ் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கார்னர்ஸை இப்படி கரண்டியில் எடுத்து இப்படி ஆம்லெட் மேலே போடணும். இந்த மாதிரி ப்ரெட் மேலே எடுத்து போடணும். அதே மாதிரி எல்லா சைடுமே எடுத்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இப்போ இந்த பக்கமும் எடுத்து போட்டேன். இந்த மாதிரி எடுத்து போட்டதுக்கப்புறமா இந்த இடத்துல நடுவில் கொஞ்சம் மயோனஸ் நான் வைக்கிறேன். ஏன்னா நடுவில் கொஞ்சம் டேஸ்ட் வரணும்ல, அதனால மறுபடியும் நான் மயோனஸ் கொஞ்சம் தடவுறேன். ஹோம்மேட் மயோனஸ் ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணால் நான் இதையும் ரெசிபி பண்ணி போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுறேன். ஹோம்மேட் மயோனஸ் எப்படி பண்ணுறதுன்னு ரொம்ப ஈஸி தான், அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை. போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ரெட் எடுத்து கீழே இருக்க ப்ரெட் மேலே இந்த மாதிரி மூடிடணும். மூடிட்டு இதை நீங்கள் தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சு நடுவில் ஸ்லைஸ் பண்ணிட்டாலும் ஓகே தான். இல்லை நான் வந்து தவாலே இந்த மாதிரி கரண்டி வச்சு நடுவில் வந்து வெட்டுறேன். பாருங்கள், கட் பண்ணுறேன். இந்த மாதிரி 4 பீசஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோக்கில் எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேலே வேணும்னா இன்னும் கொஞ்சம் மயோனஸ் கூட போட்டுக்கோங்க. எவ்வளோ மயோனஸ் வேணால் போட்டுக்கலாம், நம்மளுக்கு இன்னும் எவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஈஸி மயோனஸ் வச்சு பிரெட் ஆம்லெட் நம்ம பண்ணிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.